கலாம் கல்வி நிறுவனத்தின் சார்பாக வழங்கப்படும் வாட்ஸ்அப் வழி கல்வியில் இன்று ஆங்கில பாடம், அதாவது இங்கிலீஷ் பார்க்க போகிறோம். அன்பு நிறைந்த குழந்தைகளுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க வேண்டிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, 10th இருக்கிற 2வது மெமரி போயமை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ செகண்ட் மெமரி போயம் அப்படின்னா பாடத்தில் 3வது போயமாக அமைஞ்சிருக்கு. இந்த மெமரி போயமோட டைட்டில் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஐ எம் எவ்ரி உமன். இது யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ராக்கி நரேனி ஷிர்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் கிராஜுவேட் முடித்த ஒரு ஆத்தர் தான் எழுதியிருக்காங்க. அவங்க ஜஸ்ட்டு ஸ்டில் ஷீ இஸ் லிவிங், வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்க ஒரு அகாடமியன் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் தான், மற்றபடி அவங்கள பற்றி சொல்கிறது பெருசாக ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அவங்க எழுதின இந்த போயம் பெரிய அளவுக்கு ரீச் ஆகிருக்கு. அதனால தான் நமக்கு இன்றைக்கி பாடத்திலே கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இது ஒரு ஃபெமினிசம் பேசிட்டு போயம் தான். ஃபெமினிசம் அப்படின்னு பார்த்தோன்னா பெண்ணியம் பேசுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களோட கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையுமே இதில் லைன் பை லைன் சொல்லியிருக்காங்க. ஸோ டாப்பிக்கை பார்த்தாலே தெரியும், ஐ எம் எவ்ரி உமன். நானும் ஒரு சராசரி பெண்மணி தான், நானும் ஒரு பெண்மணியாக தான் இருக்கேன். ஐ எம் எவ்ரி உமன் அப்படின்னு சொல்லி தான் இந்த டைட்டிலை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போயம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, சரியாக டோட்டலாக எத்தனை லைன்ஸ் இந்த போயமில் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா 18 லைன்ஸ். 18 லைன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். 18 லைன்ஸும் கம்ப்ளீட்டான லைன்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ஸ்மால் லைன்ஸ் அப்படின்னு தான் சொல்லலாம், ஷார்ட் லைன்ஸாக தான் இருக்குது. ஸோ லெட் வி சி த போயம் பார்க்கலாம். இந்த போயமோட ரைமிங் ஸ்கீம் அப்படின்னு பார்த்தோன்னா ABCC அப்படின்னு கொடுத்துருக்காங்க ரைமிங் ஸ்கீமு. ஸோ ஒரு போயமில் ரைமிங் ஸ்கீமை நல்லா பார்த்துக்குங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இப்போ நம்ம போயம்குள்ளே போகலாம். லுக் அட் த ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸால ஃபர்ஸ்ட் லைன் பாருங்கள். எ விமன் இஸ் பியூட்டி innate அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ லுக் அட் த ஃபர்ஸ்ட் லைன், எ விமன் இஸ் பியூட்டி innate. பியூட்டி innate அப்படின்னா இன்பார்ன் அப்படி சொல்லுவாங்க. innate அப்படிங்கிறது இன்பார்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிள்ளைய இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது. அதை அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி தான் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பியூட்டிஃபுல் innate அப்படின்னு நேச்சுரலாகவே ஒரு நேச்சுரல் பார்ன் பியூட்டி அப்படின்னா யாருன்னா விமன் அப்படின்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் லைனில் ஆரம்பிக்குது. அண்ட் தென் செகண்ட் லைன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, எ சிம்பிள் ஆஃப் பவர் அண்ட் ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் லைன், எ சிம்பிள் ஆஃப் பவர் அண்ட் ஸ்ட்ரென்த் யார் சொல்கிறாங்கன்னா உமனை தான் சொல்கிறாங்க. உமன் இஸ் எ சிம்பிள் ஆஃப் பவர் அண்ட் ஸ்ட்ரென்த். ஷி புட்ஸ் ஹர் லைஃப் அட் ஸ்டேக் அப்படின்னு சொல்லி அடுத்த 3வது லைன் இருக்குது. ஷி புட்ஸ் ஹர் லைஃப் அட் ஸ்டேக் அப்படின்னா ஸ்டேக் மீன்ஸ் ரிஸ்க். அதாவது ரிஸ்க்கான லைஃப்பை தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்கிற லைஃப் ஃபுல்லாகவே ரிஸ்க்கு தான். ஷி புட்ஸ் ஹர் லைஃப், அவங்களே அவங்க ரிஸ்க்கான லைஃபுக்கு தான் தள்ளிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஷீ இஸ் ரியல், ஷீ இஸ் நாட் ஃபேக் அப்படின்னு சொல்லி 4th லைன் முடியுது. ஷீ இஸ் ரியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்கே தெளிவாக அழுத்தி சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு ரியலான ஒரு ஹீரோயின் அப்படின்னு சொல்லலாம். ஷீ இஸ் நாட் ஃபேக், அவங்க ஒரு ஃபேக்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கேரக்டரிஸ்டிக்கை இதில் சொல்லியிருக்காங்க இந்த லைனில். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா, ஜஸ்ட் சிம்பிள் லைன்ஸ் தான். லெட் வி கோ டு த செகண்ட் லைன். செகண்ட் லைனில் ஃபர்ஸ்ட் லைன் பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் லைன் பாருங்கள். இந்த ஸ்டான்ஸால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விமன் அப்படிங்கிறவங்க எப்படி இருப்பாங்க, எப்படி ஹவு டு தே சீ த ஃப்யூச்சரை அவங்க எப்படி பார்க்குறாங்க, என்னென்னலாம் பண்ணுவாங்க, அவங்களோட அந்த சொல்லுவோம்ல ஃபியூச்சர் வியூ எப்படி இருக்கும், அவங்க எப்படிலாம் கேர் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த ஸ்டான்ஸால் சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஸ்டான்ஸால் ஃபர்ஸ்ட் லைன் பார்த்தோன்னா, த சம்மர் ஆஃப் லைஃப் ஷீ இஸ் ரெடி டு சீ இன் ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆஸ் யூஷுவல் நமக்கு தெரியும் சீசன்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஆட்டம் இருக்குது, ஸ்ப்ரிங், வின்டர் அண்டு சம்மர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 சீசன்ஸ் இருக்குது. ஸோ அது மூலமாகவே நம்ம ஈஸியாகவே இது சொல்ல முடியும். த சம்மர் ஆஃப் லைஃப் ஷீ இஸ் ரெடி டு சீ இன் ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்ப்ரிங்குக்கு அப்புறம் தான் சம்மர் வரும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். பட் அதுதான், அதாவது ஃப்யூச்சரை எப்படி அவங்க எதிர்கொள்வாங்க அப்படின்னா, இப்போ இன்றைக்கி என்ன தேவை, ஃப்யூச்சரில் என்னென்ன தேவைப்படுங்கிறது இப்போவே அவங்க
ஒரு தொலைநோக்கு பார்வையில் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதோட எக்ஸ்பிளனேஷன் தான் இது. த சம்மர் ஆஃப் லைஃப் ஷீ ரெடி டு சீ இன் ஸ்ப்ரிங், அதாவது ஷீ இஸ் ஆல்வேஸ் ரெடி டு ஃபேஸ் த ஃபியூச்சர், த அப்கமிங் டேஸ் அப்படிங்கிறதுக்கான மீனிங் தான் அந்த செகண்ட் ஸ்டான்ஸாவில் ஃபஸ்ட்டு லைனுக்கான எக்ஸ்பிளனேஷன். அண்ட் செகண்ட் ஸ்டான்ஸாவில் செகண்ட் லைன் பார்த்தீங்கன்னா, ஷி சேஸ் ஸ்ப்ரிங் வில் கம் அகைன் மை டியர், லெட் மீ கேர் ஃபார் த ஒன்ஸ் ஹூ ஆர் நியர் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்கிற மாதிரி ஒரு லைனை ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஷி சேஸ், அவங்க சொல்லுவாங்களாம், என்ன சொல்கிறாங்க, ஸ்ப்ரிங் வில் கம் அகைன் மை டியர், லெட் மீ கேர் ஃபார் த ஒன்ஸ் ஹூ ஆர் நியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஸ்ப்ரிங் அப்படிங்கிறது மறுபடியும் வரும் அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு டைம், அதாவது இப்போது தொலைநோக்கு பார்வைன்னு சொன்ன ஃபர்ஸ்ட் லைனில் நம்ம பார்த்தோம், த சம்மர் ஆஃப் லைஃப் ஷீ இஸ் ரெடி டு சி இன் ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சம்மரோட லைஃப்பை வந்து ஸ்ப்ரிங் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போதே அவங்க ஃப்யூச்சரை நினைச்சிப்பாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நம்ம வீட்டில் அம்மா அடுத்த மாதம் இது வரப்போகுது, அடுத்த மாதம் நம்ம இது பண்ணுவோம், இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையுமே ஒரு தொலைநோக்கு பார்வை தான் பார்ப்பாங்க. அதே நேரத்தில் அவங்க இன்னொன்று சொல்லுவாங்களா, என்ன சொல்கிறாங்க, ஸ்ப்ரிங் வில் கம் அகைன் மை டியர், லெட் மீ கேர் ஃபார் த ஒன்ஸ் ஹூ ஆர் நியர். மறுபடியும் இந்த ஸ்ப்ரிங்கு திரும்பி சுழற்சியில் வரும், நம்ம வந்து சேரும், அதனால் அதுக்கும் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது இன்னொரு அடுத்த சுழற்சியில் நம்ம ரெடியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ரெண்டு லைன்லையுமே என்ன செய்ய நமக்கு புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தே ஆர் ஆல்வேஸ் இப்போ அப்கமிங் ஃபியூச்சரை பற்றி தான் திங்கிங்கில் இருப்பாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அட் த சேம் டைம் லெட் மீ கேர் ஃபார் த ஒன்ஸ் ஹூ ஆர் நியர் அப்படி சொல்லி அந்த கேரிங் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து கேர் பண்ணிகிட்டே இருக்கணும், நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள கண்டிப்பாக கேர் பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த இதில் வந்து அவங்க ரீஷேர் பண்ணிருக்காங்க. ஷீ இஸ் த விமன், லாஸ்ட் லைன் ஃபோர்த் லைன் பார்த்தோன்னா, ஷீ இஸ் த உமன், ஷி ஹேஸ் நோ ஃபியர் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் இங்கே சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு விமன், அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, எதுக்கும் பயப்பட மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ பேசிக்காகவே வந்து விமனை பற்றி இருக்கிற பாயிண்டில் விமன் அப்படின்னா பயந்தவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். இது எல்லாத்துக்குமே வந்து இந்த போயம் ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுத்துருக்கு. அண்ட் தென் தேர்ட் ஸ்டான்ஸை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா, ஸ்ட்ராங் இஸ் ஷீ இன் யர் ஃபெய்த் அண்ட் பிலீஃப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஸ்டான்ஸால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களோட மென்டாலிட்டி, அவங்களோட ஸ்டஃப் எப்படிலாம் இருக்கும், அவங்க வந்து இந்த லைஃப்பை வந்து சேலஞ்சபிளாக எடுத்துக்கிறாங்க, என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தேர்ட் ஸ்டான்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ராங் இஸ் ஷீ இன் ஹர் ஃபெய்த் அண்ட் பிலீஃப், அதாவது ஸ்ட்ரெயிட்டாக உள்ள லைன் தான், ஷீ இஸ் ஸ்ட்ராங் இன் ஹர் ஃபெய்த் அண்ட் பிலீஃப் அப்படிங்கிறத அப்படி தான் மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ராங் இஸ் ஷீ இன் ஹர் ஃபெய்த் அண்ட் பிலீஃப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவங்களோட ஃபெய்த் எதை அவங்க உண்மையாக நம்புகிறாங்களோ அந்த விஷயத்தில் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருப்பாங்க. பிலீஃப் எதை நம்புகிறாங்களோ உண்மையாக இருப்பாங்க. உண்மையில் அவங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இது மூலமாக சில இன்டைரக்ட் இம்பேக்ட் எல்லாம் வந்து மென்னுக்கு நம்ம சொல்ல வந்திருக்காங்க இந்த போயமில், இந்த போயிட்டு. அண்ட் ஸ்ட்ராங் இஸ் ஷீ இன் ஹர் ஃபெய்த் அண்ட் பிலீஃப், பர்சிஸ்டன்ட் இஸ் த கீ டு எவ்ரிதிங் சேஸ் ஷீ, அதாவது தேர்ட் ஸ்டான்ஸில் செகண்ட் லைன், பர்சிஸ்டன்ட் இஸ் த கீ டு எவ்ரிதிங் சேஸ் ஷீ. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பர்சிஸ்டன்ட் தான் அவங்களுக்கு கீயா. இந்த மாதிரி எப்படிலாம் இருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எது உதவுது, எது ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது பர்சிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாங்க. பர்சிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, கண்டினியூஸ் அண்ட் ஸ்டெடி எஃபோர்ட் அப்படிங்கிற மீனிங் தான் பர்சிஸ்டன்ட்டுக்கான மீனிங். கண்டினியூஸ் அண்ட் ஸ்டெடி எஃபோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டெடியாக கண்டினியூஸாக ஒரு ஒர்க்கை செஞ்சுட்டே இருப்பாங்க, எப்பவுமே ஸ்டெடியாக இருக்கும் ஒரு ஒர்க்கில். ஸோ இதுதான் அவங்களுக்கான கீ அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்த லைனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, டெஸ்பைட் த சைஸ் அண்ட் க்ரோன்ஸ் அண்ட் மூன்ஸ் ஷீ இஸ் ஸ்ட்ராங் இன் ஹர் ஃபெய்த் அண்ட் ஃபர்ம் இன் ஹர் பிலீஃப் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த லைன் ரிப்பீட் ஆகுது லாஸ்ட் லைனில். டெஸ்பைட் ஹர் சைஸ் க்ரோன்ஸ் அண்ட் மூன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட சைஸ் அப்படின்னா முணுமுணுப்பு, எந்த மாதிரி. டெஸ்பைட் அப்படின்னா என்ன சொல்லுவோம், இருந்த போதிலும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் நம்ம சொல்லுவோம். மீனிங், அதோட மீனிங் அதுதான். டெஸ்பைட் இருந்த போதிலும், அதே என்ன இருந்த போதிலும், சைஸ்னா முணுமுணுப்பாக இருக்கிறது, ஒரு முணுமுணுப்பு. அண்ட் தென் குரோன்ஸ் அண்ட் மோன்ஸ் அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து ஒரு சோகமான நிலைன்னு சொல்லுவோம். குரோன்ஸ் அப்படிங்க மோர்னிங் அப்படின்னா ரொம்ப வேதனை அப்படின்னு சொல்லுவோம், ஒரு மீனிங் இருக்குது. இந்த மாதிரியான நிலையில் இருக்கும்போது கூட ஷீ இஸ் ஸ்ட்ராங் இன் ஹர் ஃபெய்த் அண்ட் ஃபர்ம் இன் ஹர் பிலீஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்படி இந்த ஸ்டேஜில் இருந்தால் கூட அவங்களோட உண்மையிலேயே அவங்களோட நிலைப்பாட்டில் எப்பயுமே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, இது மூலமாக என்ன தெரிய வருதுன்னா, விமன் இஸ் ஆல்வேஸ் ஸ்ட்ராங் இன் வித் ஹர் மைண்ட் அப்படின்னு
சொல்கிறாங்க. அவங்க எதை நம்புகிறாங்களோ அதில் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை பற்றி இந்த ஸ்டேன்ஸால் சொல்லியிருக்காங்க. அண்ட் தென் ஃபோர்த்து ஸ்டேன்ஸாவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட வீரம், அதாவது பிரேவரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரேவரியை பற்றி இதில் சொல்லியிருக்காங்க. ஷீ இஸ் த லைனஸ். ஃபர்ஸ்ட் லைன் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஷீ இஸ் அ லைனஸ், டோன்ட் மிஸ் வித் ஹேர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க வந்து ஒரு பெண் சிங்கத்தை போன்றவள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட என்ன பண்ணக்கூடாதான், டோன்ட் மிஸ் வித் ஹேர்னா அவங்கள்ட்ட யாரும் டீஸ் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது, அவங்களை சீட் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஷி வில் நாட் ஸ்பேர் யூ. செகண்ட் லைன் பாருங்க, ஷி வில் நாட் ஸ்பேர் யூ இஃப் யூ ஆர் ஏ பிராங்க்ஸ்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு கண்டிஷன் கிளாஸில் சென்டென்ஸ் இருக்கு. இஃப் யூ ஆர் ஏ பிராங்க்ஸ்டர் ஷி வில் நாட் ஸ்பேர் யூ அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது மீனிங் நமக்கு கிளியராக புரியும். ஷி வில் நாட் ஸ்பேர் யூ இஃப் யூ ஆர் ஏ பிராங்க்ஸ்டர் அப்படிங்கிறதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் ஒரு பிராங்க்ஸ்டர். பிராங்க்ஸ்னா என்னது? ஒன் ஹூ பிராங்க்ஸ், ஆல்வேஸ் சீட் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது கேலி கிண்டல்கள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிராங்க்ஸ்டர்னு சொல்லுவாங்க. பிராங்க்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது செய்கிறவங்கள பிராங்க்ஸ்டர்னு சொல்லுவோம். ஸோ ஷி வில் நாட் ஸ்பேர் யூ மீன்ஸ் ஷி வில் நெவர் லெட் யூ, அவங்களை விட்டுற மாட்டாங்க. இஃப் யூ ஆர் ஏ பிராங்க்ஸ்டர் அப்படி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பிராங்க்ஸ்டராக நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்கள்ட்டையும் தப்பிக்கவே முடியாது. ஷி நெவர் லெட் யூ, ஷி நெவர் கிவ் அப்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்கணும். உங்களுக்கு விட்டுவிட மாட்டாங்க, நீங்கள் அவங்கள்ட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்கான மீனிங் தான். பிராங்க்ஸ்டராக இருந்தீங்கன்னா யூ வில் நெவர் எஸ்கேப் ஃப்ரம் ஹர் அப்படிங்கிறதுக்கான மீனிங் தான் அது. அண்ட் தென் தேர்ட் லைன், டோன்ட் எவர் ட்ரை டு சா ஹர் ப்ரைட் அண்ட் ஹர் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்றைக்குமே ஒரே விஷயம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, டோன்ட் ட்ரை டு சா ஹர் ப்ரைட், அவங்களோட ப்ரைட், அவங்க கர்வத்தையும் அவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுய மரியாதையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு மட்டும் நினைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அதை மட்டும் என்றைக்குமே நம்ம வந்து அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்கள்ட்ட போயிட்டு இதை பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை செய்யணும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. அது முக்கியமாக இந்த ரெண்டு விஷயம், ஹர் ப்ரைட் அண்டு ஹர் செல்ஃப் ரெஸ்பெக்ட். அந்த லைனில் மட்டும் கிராஸ் ஆகவும் கூடாது. அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் பிரேக் பண்ணணும்னு நினைக்கவே கூடாது. அதுதான் வந்து உங்கள் அட்வைஸாக சொல்லியிருக்காங்க. அண்ட் தென் ஃபோர்த் ஸ்டென்ஸால லாஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா, ஷி நோஸ் ஹவு டு சா யூ ஸோ பிவேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங்கோட அந்த லைன் இருக்கு. ஷி நோஸ் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும். என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தா, ஹவு டு யூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹவு டு யூ மீன்ஸ், தா அப்படின்னு மீனிங் என்னன்னா கட் வித் எ சான்னு சொல்லுவாங்க. ஐ மீன் ஷி நோஸ் ஹவு டு யூ அப்படின்னு சொன்னா அவங்க எப்படி உங்களை மெல்ட் பண்ண முடியும், எப்படி உங்களை உருக வைக்க முடியும், மீன்ஸ் உங்களை வந்து கம்ஃபோர்ட் பண்ண முடியும், உங்களை வந்து ரொம்ப சாஃப்டன் பண்ண முடியும், அவங்களுக்கு வந்து தெரியும்னு சொல்றாங்க. ஷி நோஸ் ஹவு டு யூ மீன்ஸ் டு மேக் சாஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை சாஃப்டனா மாற்றவும் முடியும். அட் த சேம் டைம் சா யூ அப்படிங்கிற ஒரு லைன் இருக்கு. சா மீன்ஸ் கட் வித் எ சா, அங்கே வெர்பா கொடுத்துருக்காங்க. கட் வித்னா உங்களுக்கு எப்படி கட் பண்ண முடியும், விச் மீன்ஸ் உங்களை டிஸ்ட்ராய் பண்ண முடியும் அப்படிங்கிறத லைன் தான் ஒரே லைன்லேயே சொல்லியிருக்காங்க. அதாவது ஷி ஹேஸ் த கேப்பபிள் ஆஃப் மேக் யூ காம், அட் த சேம் டைம் ஷி ஹேஸ் த கேப்பபிள் ஆஃப் மேக் யூ டிஸ்ட்ராய் அப்படிங்கிற லைனை தான் இங்கே ரெண்டே விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ பிவேர் அப்படிங்கிறத லாஸ்ட்டாக முடிச்சிருக்காங்க. ஸோ பிவேர்னா நம்ம கவனமாக இருக்கணும். என்ன ரெண்டு விஷயமும் தெரியாது, அழிக்கவும் தெரியும், ஆக்கவும் தெரியும். பிகாஸ் ஷி இஸ் த உமன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் லாஸ்ட் 2 லைன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு 2 லைன் சொல்லியிருக்காங்க பாருங்க. ஷி இஸ் டுடேஸ் உமன் டியர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இன்னைக்கு வந்து அவன் வந்து இன்றைய கால பெண்மணி அப்படின்னு சொல்றாங்க. உமன் அப்படிங்கிறவங்க டுடேஸ் உமன் சொல்லிட்டு 2 டைம் ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்கிறதுல என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னா, எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ஸிங் பண்ணும்போது நமக்கு அதை வந்து நோட் பண்ணி பார்க்கணும். ஷி இஸ் டுடேஸ் உமன் டியர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இன்றைய கால பெண்மணி, அதாவது மாடர்ன் உமன், சரியா, அந்த காலத்துல இந்த மூட நம்பிக்கையில் இருக்கிற அந்த மாதிரியான பெண்கள் கிடையாது அப்படிங்கறத இன்டைரக்டா சொல்ல வந்திருக்காங்க. ஷி இஸ் டுடேஸ் உமன் டியர், லவ் ஹர், ரெஸ்பெக்ட் ஹர் அண்ட் கீப் ஹர் நியர் அப்படின்னு சொல்லி இந்த போயமா முடிச்சிருக்காங்க. அதாவது லவ் ஹர், அவங்களை விரும்புங்க. அண்ட் தென் செகண்ட் என்ன சொல்றாங்கன்னா, ரெஸ்பெக்ட் ஹர், அவங்களுக்கு கண்டிப்பான ரெஸ்பெக்டை கொடுத்துடணும். அண்ட் தென் லாஸ்ட் ஒன் என்ன சொல்லி முடிச்சிருக்காங்கன்னா, கீப் ஹர் நியர் அப்படின்னு எப்பயுமே அவங்கள பக்கத்தில் வச்சுக்கிங்க. அதனால தான் உங்களால் என்ன பண்ண முடியும், சக்ஸஸாக மாற்ற முடியும். எப்பயுமே வந்து there is a success in man life, there should be a woman அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஒருத்தவங்க மேன்ஸோட லைஃப்ல வந்து ஒரு சக்ஸஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு முன்னாடி கண்டிப்பா ஒரு விமன் இருப்பான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மீனிங்ல கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். கீப் ஹேர் நியர், எப்பயும் அவங்களை வந்து பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ஷி இஸ் டுடேஸ் உமன் அப்படின்னு சொல்லி
முடிச்சிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து விமனை அப்ரிஷியேட் பண்ணுறதுனால தான் லைன்ஸ்லாம் நல்லா இருக்குது. டுடேஸ் விமன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஏன் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, முன்னாடி மாதிரி விமன் கிடையாது, இப்போ எல்லாருமே தெளிவடைஞ்சிட்டாங்க, எல்லா ஃபீல்டுலேயும் விமன் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான கான்செப்டாக கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். மறக்காமல் நம்ம கலாம் டியூஷன் சென்டர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.